யாரவள் யாரவள் எந்த ஊரவள் எந்த ஊரவள் உலாவரும் உலாவரும் தங்கத்தேரவள் தங்கத்தேரவள் உலாவரும் உலாவரும் தங்கத்தேரவள் தங்கத்தேரவள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான்காற்றூடாக உங்களில் ஒரு நான் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர்ஜிஆர் மோகன். இந்த வான்காற்றூடாக ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தாயகத்திலிருந்து சகோதரி கவிஞர், யாழிசை கவி தடாகர் நிறுவனர் தலைவர், படைப்புகள் கண்ட புண்ணியம் சோர்ந்த சமூக சீர்திருத்த கவிதைகள், அரும்புகளுக்கான சிறுவர் பாடல்கள். 2024 ஆண்டு 3ஆம் மாதம் 6ஆம் தேதி பெற்ற விருது வடமாகாண மகளிர் வெளி விவகார அமைச்சினால் 2024 ஆண்டு சாதனை பெண் விருது நேற்றைய தினம், அதாவது 2024 சித்திரை மாதம் 8வது நாள் விழித்தெழு பெண்ணே சர்வதேச மகளிர் அமைச்சினால் தமிழ் பெண் ஆளுமைக்கான விருதினை பெற்றுக்கொண்டவர் வேறு யாருமில்லை, தனித்துவமான அருமை சகோதரி என் கலாக்கா, உடுவிலூர் கலாக்கா. எல்லோருக்கும் தெரிந்தவர், அற்புதமான உள்ளம் படைத்தவர். அவர் கவிதைக்கு குரல் வடிவம் கொடுத்தவர் என் இன்னும் ஒரு சகோதரி கவிஞர் இந்திரா ஆனந்தன். அவர் ஒரு நல்ல உள்ளம். அவரின் குரலிலே உடுவிலூர் கலாவின் ஆக்கத்தில் இந்த கவிதை இங்கே இதோ கேட்டு பாருங்கள். உலக கவிதை நாள். இலக்கிய வெளியில் இனிய நாளென்று இதமாக சொற்கள் இனிமை தந்திடுமே. இலக்கிய வெளியில் இனிய நாளென்று இதமாக சொற்கள் இனிமை தந்திடுமே. கலையும் கொஞ்சம் கனிவான வேளை இது, கலையாத நினைவோடு கவிதை பாடுமே. கலையும் கொஞ்சம் கனிவான வேளை இது, கலையாத நினைவோடு கவிதை பாடுமே. எதிகை மோனை எழில்கொண்டு உரசிட சீர்களும் தலைகளும் சீர்மையாகிட. எதிகை மோனை எழில்கொண்டு உரசிட சீர்களும் தலைகளும் சீர்மையாகிட. சந்தம் பாடி நின்று சிரித்து கழித்து விளம்மா தேவாமாய் விருத்தம் படைத்து. சந்தம் பாடி நின்று சிரித்து கழித்து விளம்மா தேவாய் விருத்தம் படைத்து. தனிச்சொல் உயர்வோடு நேரிசை வெண்பாவம், இணைக்குரல் அடிமீறி ஆசிரிய வெண்பாவம், கட்டளை கலித்துறை ஒற்று தவிர்த்து. தனிச்சொல் உயர்வோடு நேரிசை வெண்பாவம், இணைக்குரல் அடிமீறி ஆசிரிய வெண்பாவம், கட்டளை கலித்துறை ஒற்றி தவிர்த்து. செப்பலோசை அகலவோசை செப்பனிடும் செம்மொழியில் புதுக்கவிதை புவிதனில் புன்னகை வீசி வர. செப்பலோசை அகலவோசை செப்பமிடும் செம்மொழியில் புதுக்கவிதை புவிதனில் புன்னகை வீசி வர. அந்தமும் ஆதியுமாய் அந்தாதி அழகுற நாளுமிங்கே நன்று தன்முனையாகி வர. அந்தமும் ஆதியும் அந்தாதி அழகுற நாளுமிங்கே நன்று தன்முனையாகி வர. கிராமிய மண்மணக்க கிங்கிணி இசைத்து ஜப்பானிய வடிவத்தில் கைக்கூ வென்றே. கிராமிய மண்மணக்க கிங்கிணி இசைத்து ஜப்பானிய வடிவத்தில் கைக்கூ வென்றே. காதலும் கலிவிருத்தமும் கலிகின்றி தொடர்ந்திட. மகாகவியின் குறும்பாவும் மனம் கமிழுதிங்கே. காதலும் கலிவிருத்தமும் கலியின்றி தொடர்ந்திட மகாகவியின் குறும்பாவும் மனம் கமிழுதிங்கே. உலக கவிதை நாள் ஒய்யாரம் கொண்டாடிட கலியின் மடியில் கனிரசம் கவிதை இங்கே. உலக கவிதை நாள் ஒய்யாரம் கொண்டிட கலியின் மடியில் கனிரசம் கவிதைகள் இங்கே. நன்றி நன்றி நன்றி. இரு உள்ளங்களுக்கும் நன்றி. இரு அற்புதமான கவிஞர்கள், அற்புதமான உள்ளங்கள். இந்த இரண்டு உள்ளத்துக்கு நிச்சயமாக நன்றியை சொல்ல வேண்டும். தனித்துவமான கவிஞர் எங்கள் உடுவிலூர் கலாக்கா, அற்புதமான உள்ளம் படைத்தவர்.
எங்களது இந்திரா ஆனந்தன், அவரும் ஒரு கவிஞர். என் சகோதரிகள் இருவருமே எனக்கு சகோதரிகள் தான். அந்த இரு சகோதரிகளுக்கும் நன்றிகள் சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து மீண்டும் மீண்டும் கவிதைகளை எதிர்பார்க்கின்றேன். தருவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த கனடிய காற்றுக்கு தாருங்கள். நிச்சயமாக நாங்கள் சேர்த்துக்கொள்ள காத்திருக்கிறோம். இப்போது விடைபெற்று கொண்டு மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகின்றேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை. என் அன்பான அன்பு உள்ளங்களே, நீங்கள் தரும் ஆதரவுக்கு நன்றி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கனேடிய தமிழ் காட்டு. நான் RJ மோகன். மீண்டும் சந்திப்போம். தங்கத்தேரவள் உலாவரும் தங்கத்தேரவள் தங்கத்தேரவள் கடவுள் வரைந்த ஓவியமே, காலம் பதிந்த காவியமே. கடவுள் வரைந்த ஓவியமே, காலம் பதிந்த காவியமே. மழையாய் வந்தாளே, மண் வாசம் தந்தாளே, உடலில் உயிராக ஒன்று கலந்து விட்டாள். சிலையாய் நின்றாளே, பேரழகாய் சென்றாளே, நினைவில் நீங்காமல் நின்று நிலைத்து விட்டாள். அவள் பூ போல் சிரிப்பவள், தேன் போல் இனிப்பவள், தாய் போல் பாசத்தில் அணைப்பவளே. அவள் நன்மை கொடுப்பவள், தீமை தடுப்பவள், உண்மை வெளிப்பட நடப்பவளே. கடவுள் வரைந்த ஓவியமே, காலம் பதிந்த காவியமே. விதை எனவே அவள் விழுந்து விட்டாள், மரமாய் வளர்ந்து நிழல் கொடுப்பாள். மழை எனவே அவள் பொழிந்து விட்டாள், நதியாய் நடந்து வளம் கொடுப்பாள். கொஞ்சம் அழகில் கவர்ந்திடுவாள், மிஞ்சும் அறிவில் மிளர்ந்திடுவாள். கொஞ்சம் குறும்பாய் நடந்திடுவாள், நெஞ்சம் நிறைந்திடுவாள். அன்பே உருவாய் பிறந்தவள்தான், பண்பே கருவாய் வளர்ந்தவள்தான். முன்பே எதையும் உணர்ந்தவள்தான், தன்னை அறிந்தவள்தான். அவள் விண்ணில் பறப்பவள், விண்மீன் பறிப்பவள், கண்ணில் கனவுகள் வளர்ப்பவளே. அவள் நன்றாய் படிப்பவள், வென்றே முடிப்பவள், இன்றே சாதிக்கத் துடிப்பவளே. கடவுள் வரைந்த ஓவியமே, காலம் பதிந்த காவியமே. மழையாய் வந்தாளே, மண் வாசம் தந்தாளே, உடலில் உயிராக ஒன்று கலந்து விட்டாள். சிலையாய் நின்றாளே, பேரழகாய் சென்றாளே,